Hello viewers, welcome to VIP student. In this video, we start Angular first application. So, application is create. So, Visual Studio Code is open. So, let's talk plus, and the application is a bootstrap. So, that is how we include it. Now, we Angular application. So, the application in the folder la venum appdi nam mudi pandrom and the folder command window la open panni vechukonga. Ipo nam command ng new my first app appdi na or application create pandren. So idhu cli command da, ng new my first app appdi ingiradhu or pudhu application in the folder kulla create pannidu potu or enter adinga. So the first would you like to add Angular routing appdi kekkudhu the first application nam routing ed use panna porradilla adanal na no koduthirten. So adutha question by default css dhaan irukum nam maathana maathikalam appdi css e irukkum paravaala appdi or enter adichinga. So nammalku first application create aga aarambichidum. So idu neraiya dependency file ulla vechirukom yenaka nam typescript file coding eludrom adha javascript ah maathanum adukaga neraiya dependency file install panikku. So idu konjam time aagum adu varaikku video stop panni vechirukiren. So ipo nammalku my first app abingiradhu create aayiruchu. So enoda suggestion undu enna na the application oda name la engime space uda venda ellame small letter vechukonga capital letter vechinga aduve small letter maathite munadi or hyphen seethukum. So adanal nammalku inda hyphen vechidala venda abinna na feel panni ellame small letter la vechpen. So ipo namma inda project visual studio code la open panni paakalam. So, if you visual studio code open pannite idhula file open folder irukudinga idu click panninga and the project oda path enga irukunu paathita and the folder mattum select pannunga. So inga pathinga project ku my first app abdinga or folder irukudhu and the folder select pannite na open panniren. So automatically enak and the folder la ulla ellame vandrum inga mele parunga my first app abdinga irukudhu idu ellame captcha maadhirum idu vandu project உடைய பேர் மட்டும் கேப்சர் மாறும் மீதி எல்லாமே ஸ்மால் லெட்டர்ல தான் உள்ள இருக்கும். சோ ஆல்வேஸ் நம்ம ஸ்மால் லெட்டரை வச்சுக்கலாம். ரன் பண்றதுக்கு இதுல வச்சு நீங்க ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா ஓபன் இன் இன்டகிரேட்டட் டெர்மினல் ஒன்னு வரும். ஓகே இத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டெர்மினல் கிரியேட் ஆயிடும். ஓகே இந்த ரைட் சைடுல. அப்படி இல்லனா கண்ட்ரோல் அடிச்சிட்டு அந்த டில்ட் னு ஒன்னு இருக்கும் பாருங்க. ஒண்ணா நம்பருக்கு பக்கத்துல டில்ட் னு ஒன்னு இருக்கும். அதை அடிச்சாலும் வரும். சோ இங்க வந்து என்னோட ஃபோல்டர் நேம் அப்படியே வந்துருச்சு. இது வந்து நான் என்ன செய்யறேன்னா ஜஸ்ட் ng sir அப்படின்னு போடுறேன். இதுவும் வந்து நமக்கு ஒரு CLI கமெண்ட் தான். இது இந்த CLI கமெண்ட் அப்படிங்கிறதுனா தனியாக நீங்கள் ஒரு பேப்பரில் நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ அது பின்னாடி ரெஃபரன்ஸுக்கு யூஸ் ஆகும். இது ng sir போட்டுட்டு ஒரு என்டர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஓகே ப்ராஜெக்ட் ரன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த HTTP லோக்கல் ஹோஸ்ட் 4200 அப்படிங்கிறது ஆங்குலரோட டிஃபால்ட் போர்ட் ஜென்ரேட் ஆகிடும். ஏன்னா நோட் ஜேஎஸ்ங்கிற சர்வரில் தான் அந்த ஆங்குலர் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கு போர்ட் நம்பர் 4200. ஸோ ஒரு ப்ரௌசரில் போய் நம்ம யூஆர்எல் செலக்ட் பண்ணோம்னா பை டிஃபால்ட் நம்ம அப்ளிகேஷன் ஃபஸ்ட் அப்ளிகேஷன் தான் வந்துச்சு. திஸ் இஸ் மை ஃபஸ்ட் ஆஃப் திஸ் ரன்னிங் இந்த நாலு டைட்டில் வந்து சொல்லணும். நம்மளுடைய ப்ராஜெக்ட் நேம் இங்கே வந்துடும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட் அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆங்குலரில் ஒரு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பு பூட்ஸ்ட்ராப் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இங்கே இந்த ரன்னிங் ஆகிட்டு இருக்கிறது இந்த டெர்மினலில் கண்ட்ரோல் சி அடிச்சிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். இதெல்லாம் டாஸ் கமெண்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ பூட்ஸ்ட்ராப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்பிஎம் கமெண்ட். என்பிஎம்ங்கிறது நோட் பேக்கேஜ் மேனேஜர். அதாவது விஷுவல் ஸ்டுடியோல வந்து நியூ கெட் அப்படின்ட்டு இருக்கா NUGET. ஸோ அது என்ன செய்யணும் நம்மளுக்கு தேவையான பேக்கேஜ்லாம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி ஆங்குலரில் வந்து என்பிஎம் நோடு பேக்கேஜ் மேனேஜர் அப்படின்றது தான். இதை வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் பேக்கேஜ் தேவையோ எல்லாமே நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். என்பிஎம் இன்ஸ்டால் -- சேவ் பூட்ஸ்டாப் அட்டு 3 அப்படின்னா வெர்ஷன் 3 வந்து எனக்கு இன்ஸ்டால் பண்ணால் போதும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா இந்த சேவ் அப்படிங்கிறது நம்ம அப்ளிகேஷனில் இது சேவ் ஆகிடும். ஓகேவா அது எங்கேன்னு காமிக்கிறேன். முதல்ல இப்போ என்டர் அடிச்சிட்டிங்கன்னா ஓகே இன்ஸ்டால் ஆகிடுச்சு. பூட்ஸ்டாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நோடு மாடியூல்ஸ்னு ஒன்று இருப்பாங்க இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த இருக்காங்க நோடு மாடியூல்ஸில் பூட்ஸ்டாப்பில் டிஸ்ட் இதில் அந்த சிஎஸ்எஸ் இங்கே வந்து எல்லாமே இன்ஸ்டால் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகேவா
ஆங்குலர் ஜேசன் அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும். ஓகே, இதில் நீங்கள் ஆல்ரெடி ஸ்டைல்ஸ் அப்படின்னு ஒரு அரே வச்சுருப்பாங்க. இது வந்து எல்லாமே ஜேசன் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டபுள் கோட்ஸ் போட்டுட்டு ஸோ நம்மளுக்கு பூட்ஸ்ட்ராப் வந்து நோட் மாடியூல்ஸ்க்குள்ள பூட்ஸ்ட்ராப்ங்கிற ஃபோல்டரில் டிஸ்ட் அது ப்ளஸ் சிஎஸ்எஸ்க்குள்ள பூட்ஸ்ட்ராப் மின் டாட் சிஎஸ்எஸ் அப்படின்ட்டு ஒரு கமா போட்டுக்கோங்க. இது எல்லாமே ஜேசன் தான். அந்த ஃபைல் ஸ்ட்ரக்சர் என்னென்னங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பூட்ஸ்ட்ராப் நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஆங்குலர் ஜேசன் அப்படிங்கிறது இதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஸ்டைல். பை டிஃபால்ட் எஸ்ஆர்சியில் உள்ள ஸ்டைல் டாட் சிஎஸ்எஸ் ஆகும். இந்த எஸ்ஆர்சியில் ஸ்டைல் டாட் சிஎஸ்எஸ் இருக்காங்க. இதுதான் இதில் ஸ்டைல் எழுதணும்னா அது ஒர்க் ஆகும். அது போக நம்ம வந்து பூட்ஸ்ட்ராப் அப்படிங்கிறதையும் சேர்த்து இங்கே எழுதியிருப்போம். அதை நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இது இங்கே இருக்குது. இப்போ ஒரு தடவை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. நீங்கள் ரன் பண்ண என்ஜி சர் அடிச்சிங்கன்னா ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. ஜஸ்ட் பூட்ஸ்ட்ராப் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இனிமேல் நீங்கள் டிவ்வு அந்த கோடிங் நார்மல் ஹெச்டிஎம்எல் கோடிங்லாம் எழுதுனீங்கனாலே சேம் வேலை தான் செய்யும். ஓகே, ஸோ அதை நம்ம போக போக பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய அப்ளிகேஷன். அதே 4200 சும்மா ரெண்டு அடிச்சிங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காமிக்கும். இதுதான் பூட்ஸ்ட்ராப் எப்படி இன்ஸ்டால் ஆகிருக்குது அப்படின்ட்டு.